ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேர்ஸ்டே மார்னிங் காலையில் எழுந்ததும் மஃபாசாவுக்கு நாட்டுக்கோழி முட்டை அவிக்க வச்சுட்டு என் பொண்ணுக்கு ஒரே கோல்டு காஃபாக இருந்துச்சு. ஸோ அதனால் போய் கற்பூரவள்ளியெல்லாம் பறிச்சுட்டு வந்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சு அந்த எல்லா இலையும் ஹீட் பண்ணி அந்த இலைகளை எடுத்து சாறு பிழிஞ்சு கொஞ்சோண்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி எம்டி ஸ்டொமக்லேயே என் பொண்ணுக்கு கொடுத்துட்டேன். காலை சாப்பாட்டு வேலையை அதோடு முடிச்சுட்டு என் பையனுக்கு பால் காய்ச்சி வச்சுட்டு அப்புறம் மதியம் சிம்பிளாக லெமன் ரைஸ் வித் பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதை பண்ணி சாப்பிட்டுட்டு, ஏன் அப்படின்னா நைட்டுக்கு வெளியே போக வேண்டிய வேலை இருந்துச்சு. ஸோ வெளியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு மதியம் சிம்பிளாக முடிச்சாச்சு. அதோட வெசல்ஸ்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கான ரொட்டீன் முடிஞ்சிருச்சு.